Hi friends, welcome to AK Stitching and Trends. நம்ம இந்த வீடியோவில் என்ன பார்க்க போகிறோம்னா சிக்கன் ரெசிபி தான். சிக்கன் வச்சுட்டு சிந்தாமணி சிக்கன் எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம். இது வந்து சாதத்தோடு பிசைஞ்சு சாப்பிட நல்ல டேஸ்ட்டாக இருக்கும். இந்த மாதிரி தான் இருக்கும், நல்லா டேஸ்ட்டாகவும் இருக்கும். இது வந்து ரசம் இல்லை எந்த கிரேவியோட வேணாலும் தொட்டு சாப்பிடலாம், நல்ல டேஸ்ட்டு. இதான் எங்களோட ரெசிபி இன்றைக்கி. இது வந்துட்டு ஒரு 10-12 மிளகாயை விதை எடுத்து வச்சுருக்கேன். அதில் இருக்க விதையெல்லாம் எடுத்துட்டோன்னா நல்லாயிருக்கும். வந்துட்டு அதுக்கு என்னென்ன தேவைன்னா 3/4 கிலோ சிக்கன், 100 நல்லெண்ணெய், 10 அல்லது 12 மிளகாய், 2 பெரிய வெங்காயம், கொத்தமல்லி, தக்காளி 2, உப்பு, தண்ணி. இப்போ வந்துட்டு ஒரு பாத்திரத்தை அடுப்பில் வச்சுட்டு நல்லா எடுத்து வச்சுருக்க எண்ணெயை ஊற்றிக்கலாம். எண்ணெய் ஊற்றிட்டு நல்லா ஹீட் ஆனதுக்கப்புறமா நம்ம கட் பண்ணி வச்சுருக்க பெரிய வெங்காயத்தை போட்டு நல்லா ட்ரையாக ரோஸ்ட் மாதிரி வறுத்துக்கலாம். இது நல்லா வறுத்தோன்னா தான் வணக்கணுன்னா ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். அது வந்து நல்லா கிரேவி ஸ்டேஜுக்கு வர்றது மாதிரி இருக்கிறதுனால இது நல்லாயிருக்கும். அதனால் வந்துட்டு இந்த மாதிரி வணங்கினதுக்கப்புறமா நம்ம எடுத்து வச்சுருக்க மிளகாயை போட்டுக்கலாம். மிளகாய் போட்டு ஒரு 2 வதக்கிட்டு அதுக்கப்புறமா வந்து நம்ம எடுத்து வச்சுருக்க தக்காளி போட்டுக்கலாம். தக்காளி போட்டுட்டு நல்லா ஒரு பேஸ்ட்டு மாதிரி நல்லா வதக்கணும். இப்போ வந்துட்டு நம்ம எடுத்து வச்சு தக்காளி வதங்கினதுமா நம்ம எடுத்து வச்சுருக்க சிக்கனை போட்டு நல்லா 2 கிளறிட்டு அதுக்கப்புறம் வந்துட்டு அதுலேருந்து தண்ணி வரும் சிக்கன்லேருந்து. இப்போ வந்துட்டு அந்த காரம்லாம் பிடிக்கணுங்கிறதுக்காக அந்த எண்ணெயிலேயே நல்லா சிக்கனை வறுக்கும்போது நல்லா டேஸ்ட்டாக இருக்குது. இப்போ தேவையான அளவு உப்பு போட்டுக்கலாம். 1 ஸ்பூன் உப்பு போட்டு நல்லா 2 கிளறிட்டு அதுக்கப்புறமா இந்த சிக்கன் ஃபுல்லாக நல்லா வணங்கிடுச்சு. அதுலேருந்து தண்ணி எல்லாமே ட்ரை ஆகிடுச்சு, சிக்கனில் இருந்த தண்ணிலாம். இப்போ வந்து இந்த சிக்கன் வேகிறதுக்கு அந்த சிக்கன் மூழ்கிற அளவுக்கு கொஞ்சமாக தண்ணி ஊற்றிக்கணும். சிக்கன் ஃபுல்லாக மூழ்கிற மாதிரி தண்ணி ஊற்றணும். ஒரு சொம்பு தண்ணி ஊற்றணும். இப்போ வந்துட்டு ஊற்றிட்டு நல்லா 2 கிளறிட்டு உப்பு காரம்லாம் கரெக்டாக இருக்கான்னு பார்த்துக்கணும். உப்பு பத்தலைன்னா சிக்கன் கொஞ்சம் உப்பு போட்டுக்கலாம். இப்போ ஒரு மூடி வச்சுட்டு நல்லா மூடி வச்சுக்கலாம். மூடிட்டு இப்போ நல்லா கொதிக்க ஆரம்பிச்சு ஒரு 2 நிமிஷம் 10 நிமிஷத்துக்கு ஒருக்கா எடுத்து கிளறிக்கிட்டே இருக்கும், இல்லாட்டி அடி பிடிச்சிரும். அதனால இப்போ பாருங்கள் நல்லா கொதிக்க ஆரம்பிச்சிருச்சு. இப்போ வந்துட்டு திரும்ப ஒரு கிளறிட்டு திரும்ப ஒருக்கா மூடி வச்சிடணும். கொஞ்சம் தண்ணி நல்லா ட்ரை ஆயிடணும். தண்ணியே இருக்கக்கூடாது சுத்தமாக. அந்த மாதிரி நல்லா வதக்கிட்டே இருக்கணும். அப்பப்போ எடுத்து கிளறிக்கிட்டே இருக்கணும். இப்போ வந்து தண்ணி கொஞ்சம் குறைய ஆரம்பிச்சிருச்சு. வந்து திரும்ப ஒரு கிளறிட்டு மறுபடியும் கொஞ்சம் நேரம் மூடி வச்சுட்டு வேக வைக்கணும். இது வந்து நல்லா வெந்து இந்த மாதிரி அடி பிடிக்காமல் கிளறிக்கிட்டே இருக்கணும். அப்பப்போ கிளறலைன்னா அடி பிடிச்சிரும். இந்த மாதிரி பாருங்கள் நல்லா வேக ஆரம்பிச்சிருச்சு, நல்லா வெந்துருச்சு, தண்ணியும் ட்ரை ஆகிடுச்சு. இதுக்கு வந்து எண்ணெய் ரொம்ப ஊற்றி செஞ்சோன்னா நல்லாயிருக்கும். 100 எண்ணெய் இல்லை 150 கூட ஊற்றலாம். 100 எண்ணெய் நார்மல். அப்படி வந்துட்டு இப்போ எண்ணெயிலே நல்லா வெந்து வரும். இப்போ அடி பிடிக்காமல் நல்லா கிளறிக்கிட்டே இருக்கணும். பாருங்கள் இப்போ நல்லாவே ட்ரை ஆகிடுச்சு, தண்ணி ஃபுல்லாமே நல்லா வெந்து வந்துருச்சு. வெந்து வந்ததுக்கப்புறமா கொஞ்சமாக கொத்தமல்லி தூவி ஒரு கிளறிட்டு ஒரு 2 நிமிஷம் திரும்ப அந்த கொத்தமல்லி நல்லா கொஞ்சம் லைட்டாக வதங்குற மாதிரி வச்சுட்டு கொஞ்சம் 2 நிமிஷம் மட்டும் வச்சுட்டு மூடி வச்சுட்டு அப்புறமா மறுபடியும் எடுத்து ஒரு கிளறிட்டு ஸ்டவ்வை ஆஃப் பண்ணிடலாம். இப்போ நம்மளோட சிந்தாமணி சிக்கன் ரெடி ஆகிடுச்சு. இப்போ வந்து நம்ம ஸ்டவ் ஆஃப் பண்ணலாம். அடுத்து ரசம் வச்சிடலாம். ரசத்துக்கு எலுமிச்சம்பழம் சைஸ் புளி, ஒரு தக்காளி, அதை ஒரு 10 நிமிஷம் நல்லா ஊற வச்சு எடுத்துக்கலாம். அதுக்கப்புறமா அதுக்கு மசாலா அரைச்சிக்கலாம். ஒரு காஞ்ச மிளகா, 5-6 கடமிளகு, ஒரு ஸ்பூன் ஜீரகம், கொஞ்சமாக கருவேப்பிலை, கொஞ்சம் சுக்கு போட்டோன்னா நல்லா டேஸ்ட்டாகவும் இருக்கும். அதனால் கொஞ்சம் சுக்கு போட்டு நல்லா அரைச்சி எடுத்துகிட்டு அதுக்கப்புறமா பூண்டு சேர்த்துக்கணும். ஒரு 10-12 பல் பூண்டு சேர்த்து நல்லா அரைச்சி நம்மளோட இது ரெடி ஆயிடுச்சு. இப்போ வந்துட்டு அந்த புளிப்புக்கு ஏற்ற அளவுக்கு தண்ணி ஊற்றிக்கணும். அந்த பாத்திரம் ஃபுல்லாக தண்ணி ஊற்றிட்டேன். இப்போ வந்துட்டு ஒரு பாத்திரத்தை அடுப்பில் வச்சுட்டு எண்ணெய் காஞ்சதும் கடுகு, வெந்தயம் போட்டோன்னா ரசம் நல்லா டேஸ்ட் கொடுக்குங்கிறனால நான் வெந்தயம் சேர்த்துருக்கேன். வெந்தயம் பொரிஞ்சு வந்ததுக்கப்புறமா நம்ம எடுத்து வச்சுருக்க அந்த மசாலாவை போட்டுட்டு ஒரு கிளறிட்டு அடுத்து தண்ணி, நம்ம புளி தண்ணி கரைச்சி வச்சுருக்கோம்ல, அதை தண்ணியை ஊற்றிக்கலாம். புளி தண்ணி ஊற்றிட்டு அதுக்குள்ளே இருக்க தக்காளி தோலை வந்து நான் எடுக்க மாட்டேன். அது வந்து வெந்து வரும்போது நல்லா டேஸ்ட்டு கொடுக்கும் தக்காளியோடு வேகும் போதுட்டு. அதனால் நான் எப்போயுமே தக்காளி தோல் எடுக்க மாட்டேன். அடுத்து கொஞ்சம் கருவேப்பிலை, பெருங்காயம், ரசப்பொடி, ஒரு ஸ்பூன் பெருங்காயம், ஒரு ஸ்பூன் ரசப்பொடி போட்டுட்டு ஒரு ஸ்பூன் மஞ்சள் தூள் போட்டு நல்லா கிளறி விட்டுட்டு தேவையான அளவு உப்பும் போட்டு எல்லாத்தையும் நல்லா கிளறிட்டு லாஸ்ட்டாக கொதிக்கிற ஸ்டேஜில் ரசம் காஞ்சதுக்கப்புறமா கொஞ்சம் கொத்தமல்லி போட்டு இறக்கிடலாம். இந்த சிக்கனு, ஃபிஷ்ஷு, சாதத்துக்கு வந்து ரசம் ஊற்றி இந்த சிக்கனை கடிச்சிட்டு சாப்பிட்டோன்னா நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். தேங்க்ஸ் ஃபார் வாட்சிங். ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.